காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் கார்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். இதுக்கு ரூம் கார்டு பண்ண முடியாதுன்னா இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க காய்ஸ். ரூம் கார்டு வரும் சரியா காய்ஸ். நம்ம இப்போ ரூம் கார்டு எப்படி பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே போய் இது கொடுத்து இதில் ஏதாவது பேர் எழுதணும். இந்த பேர் எழுதி எவ்வளோ பேர் இல்லை பேர் எழுதி ஓகே கொடுத்து இப்போ அந்த இதில் போகிறோம். இந்த இதில் பேர் எழுதினதுக்கப்புறம் இது கொடுக்கணும் காய்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொடுத்தா நம்மளுக்கு ஒரு மேப்பு கொடுப்போம். ஆனால் நான் நிறைய மேப் கிரியேட் பண்ணனால எனக்கு வரல காய்ஸ். பார்க்குறீங்கன்னா நம்ம இப்போ அந்த இதில் என்னெல்லாம் பண்ணணும்னா இதில் நிறைய இது கீழே இருக்கும். அதை இதை கொடுத்துட்டு எதுலையாவது வைக்கணும்னா வைக்கணும் காய்ஸ். ஓகேயா காய்ஸ். நான் உங்களுக்கு ரூம் கார்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் காய்ஸ். நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா நான் இப்போ உங்களுக்கு நான் கூட விளையாட போகிறேன். நான் எப்படி விளையாடுறேன்னு நீங்கள் எல்லோரும் பாருங்கள். காய்ஸ் டைமுக்கு வெளியே எவனோ வரப்போ பண்ணிருக்கேன். நான் பக்கத்துலேயே நினைக்கிறேன்னா வருவான். காய்ஸ் இன்னும் டான்ஸில் இருக்கும். ராஜ் எப்படி எடுக்காருன்னா பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு காய்ஸ். பாருங்கள் நான் விளையாடுறத, நான் எப்படி விளையாடுறேன் நீங்கள் பாருங்கள். நான் விளையாடுறது நீங்கள் எல்லோரும் இன்னைக்கு என்ஜாய் பண்ணி இந்த டான்ஸில் ரெண்டு பார்த்து பயந்துச்சு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இப்போ டைம் மிஷின் இப்படி வந்துட்டேன். காய்ஸ் பார்க்குறீங்கன்னா நம்ம இந்த சேனலுக்கு ஒரு லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் போட்டு விட்ருங்க.